ஒரு நல்ல ஏர்பட்ஸ் வாங்கணும், அது பட்ஜெட்டுக்குள்ளே இருக்கணும், பட் பெஸ்ட்டாக இருக்கணும். ஏன்னா நிறைய ஏர்பட்ஸ் வந்துருச்சு. பட் எது வாங்குறது கன்ஃபியூஷன் இருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். கண்டிப்பாக கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பாட்டோடைய 1-to-1 வெர்ஷன் 2 ஏர்பட்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு பட்ஜெட் ப்ரைஸ்க்குள்ள ஒரு பெஸ்ட்டான ஏர்பட்ஸ் சொன்னால் இதுதான். ஸோ இதோட அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ பாக்ஸோடைய வெளியே என்ன பண்ணி சொன்னால் ஏர்பட்டோட படம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் கெட் செட் ப்ளே அப்படின்னு சொல்லிட்டு அதோட ஸ்பெசிஃபிகேஷன் 2 கொடுத்துருக்காங்க. அப்படியே பின்னாடி திருப்பிங்கன்னு சொன்னால் அதே தான் கொடுத்துருக்காங்க. ஒரு ஏர்பட் அந்த பட்ஸோடைய ஃபோட்டோ கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஒரு 4 ஸ்பெசிஃபிகேஷன் பற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நம்மளோட இந்தியன் மேட் கம்பெனி. ஸோ எல்லாம் இது வாங்கி யூஸ் பண்ண வேண்டும். ஸோ பாக்ஸ் அப்படியே ஓப்பன் பண்ணணும்னு சொன்னால் உள்ளே வந்து ஏர்பட்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து இது வந்து நம்மளுடைய ஏர்பட் இருக்குது. ஸோ ரெண்டாவது வந்து அப்படியே இது எடுத்திங்கன்னு சொன்னால் ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸ் என்ன பண்ணலாம். அப்புறம் என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொன்னால் 1 இயருக்கு உண்டான வாரண்டி கார்டு கொடுத்துருக்காங்க. ஸோ வாரண்டி கார்டு, அப்புறம் ஒரு பாட்டில் என்னென்ன பிராண்ட்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு இது கொடுத்துருக்காங்க. அந்த கார்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து ஒரு யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. ஸோ வேணும்னாலும் படித்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஓப்பன் பண்ணோம்னு சொன்னால் ஏர் மஃப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ 2 செட் ஆஃப் ஏர் மஃப்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ரெண்டாவது இந்த பாக்ஸில் என்ன இருக்குன்னு சொன்னீங்கன்னா ஸோ மைக்ரோ யூஎஸ்பி கேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த ஏர்பட்ஸ் கேஸை வந்து சார்ஜ் பண்ணுறதுக்காண்டி இந்த ஏர்பட்டோட கேஸை பற்றி ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். ஸோ இதுதான் இந்த ஏர்பட்டோட கேஸ். ஸோ இது ரொம்பவே காம்பேக்டாக கைக்கு அடக்கமாக இருக்குது. ஸோ இது ஒரு லைட் வெயிட்டும் கூட. ஸோ இதோடைய வெயிட் வந்து 36 கிராம்ஸ் தான். ஸோ இதோடைய மேலே வந்து டாப்பில் வந்து அவங்களுடைய பிராண்ட் நேம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோடைய இந்த கேஸோட பாடி வந்து பிளாஸ்டிக்கில் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ குவாலிட்டி வைஸ் பார்க்கும்போது ஏதோ ஓகேன்னா சொல்லலாம். பட் இது கீழெல்லாம் போட்டோம்னு சொன்னால் டப்புன்னு உடஞ்சிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்படியே இந்த ஏர்பட்டை பின்பக்கம் திருப்பிங்கன்னு சொன்னால் மைக்ரோ யூஎஸ்பி போர்ட் கொடுத்துருக்காங்க. இது எதுக்குன்னா நம்மளுடைய கேஸை சார்ஜ் பண்ணுறதுக்காண்டி வேண்டிதான். ஸோ இந்த கேஸோட பேட்டரி கெப்பாசிட்டி எவ்வளோ 380 mAh தான். ஸோ இதை சார்ஜ் பண்ணுறதுக்கு வந்து 1.5 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் வரையும் டைம் எடுத்துக்கும். ஸோ நீங்கள் 2 மணி நேரம் சார்ஜ் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் அப் டு 14 ஹார்ஸ் வரையும் சார்ஜ் நிற்குன்னு சொல்கிறாங்க இந்த கேஸ்க்கு. ஸோ அது அந்தளவுக்கு தெரியல, யூஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஸோ அப்படியே இந்த ஏர்பட்டை ஓப்பன் பண்ணிங்கன்னு சொன்னால் நமக்கு வந்து எல்இடி இண்டிகேட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த ஏர்பட்ஸ் இந்த கேஸில் எவ்வளோ சார்ஜ் இருக்குது அப்படின்னு இண்டிகேட் பண்ணுறதுக்காக வேண்டி தான் இந்த எல்இடி இண்டிகேட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பார்த்துட்டு நீங்கள் எவ்வளோ சார்ஜ் இருக்குன்னு பார்த்துக்கலாம். நம்மளுடைய ஏர்பட்ஸ் பற்றி பார்க்கலாம். ஸோ இந்த ஏர்பட்ஸ் பற்றி பார்த்தோம்னு சொன்னால் ரொம்பவே சின்னதாக, இதோடைய வெயிட் வந்து 4 கிராம்ஸ் தான். ஈச் ஏர்பட்ஸோட வெயிட் வந்து 4 கிராம்ஸ் தான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இதில் என்னென்ன இருக்குன்னு சொன்னால் இதோடைய பேட்டரி வந்து 40 mAh. இது ஒரு டைம் சார்ஜ் பண்ணணும்னு சொன்னால் 3.5 ஹார்ஸ் ப்ளே டைம் சொல்லியிருக்காங்க. அது எந்த உண்மைன்னு தெரியல. இதோடைய வெயிட் வந்து 4 கிராம்ஸ் தான். இதோடைய கனெக்டிவிட்டி பற்றி பார்க்கலாம். ஸோ இதில் வந்து ப்ளூடூத் 5.0 கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நம்மளுடைய ஏர்பட்ஸை இதில் கேஸ்லேருந்து எடுத்ததுக்கு நம்மளுடைய மொபைலில் இன்ஸ்டண்ட்டாக கனெக்ட் ஆகும், ஸ்பீடாக கனெக்ட் ஆகிடும். ஸோ அது ஒன்று. இதோடைய இந்த ப்ளூடூத்தோட ரேஞ்ச் வந்து 10 மீட்டர்ஸ், அப்ராக்சிமேட்டாக 10 மீட்டர்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அடுத்ததான் நம்ம இதோடைய சவுண்ட் குவாலிட்டி பற்றி பார்க்கலாம். ஸோ இதில் வந்து 8mm டிரைவர் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதனால நம்மளுடைய சவுண்ட் குவாலிட்டி டீசெண்டாகவே இருக்குது. நம்மளுடைய ப்ரைஸ்க்கு ஏற்ற சவுண்ட் குவாலிட்டி இருக்குது. ஸோ ரெண்டாவதாக இதில் கூகுள் அசிஸ்டன்ட் சப்போர்ட்ஸ் இருக்குது. நம்ம அதை கனெக்ட் பண்ணி நம்ம வந்து வாய்ஸ் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ரெண்டாவதாக இதில் வந்து மைக்ரோஃபோன் இருக்குது. நம்ம அப்படியே கனெக்ட் பண்ணி கால் பேசிக்கலாம். ஸோ இதில் மைக்ரோஃபோன் கனெக்ஷனும் இருக்குது. அடுத்ததாக இதில் வந்து நாய்ஸ் கேன்சலேஷன் இருக்குது. இது ஓரளவுக்கு நாய்ஸை வந்து கேன்சல் பண்ணி கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு தம்ஸ் அப் போடுங்க. அப்படி பிடிக்கலையோ ஒரு டிஸ்லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ கீழே எப்படி இருந்துச்சு கமெண்ட் பண்ணுங்கள். நான் எல்லாமே கரெக்டாக சொல்லியிருக்கேன் இல்லை மிஸ்டேக் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தபடியாக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாரெல்லாம் ஏர்பட்ஸ் வாங்குறது குழப்பத்தில் இருக்காங்களோ பட்ஜெட் ப்ரைஸில், அப்போ கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுடைய சப்போர்ட் ஃபுல்லாக எனக்கு கொடுங்க. நீங்கள் எந்தளவுக்கு சப்போர்ட் பண்ணிங்களோ அந்தளவுக்கு நல்ல கண்டென்ட் குவாலிட்டியை கொடுக்க முடியும். ஸோ தேங்க்யூ ஃபார் வாட்சிங். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடம்